நைட்டு 2 மணிக்கு என்னடா சோஃபால பயங்கரமா சவுண்டு வருதேன்னு சொல்லி பார்த்தா, இவனுங்க 2 பேரும் பண்ற அட்டூழியத்த பாருங்க. ஐயோயோயோயோ! முடியலைங்க. இது நாயும் பூனையுமான்னே எனக்கு டவுட் வந்துருச்சு. அப்படி ஒரு ஃபன் பண்றானுங்க. நைட்டு எங்கள தூங்க விட மாட்டேங்கிறானுங்க. இவனுங்க 2 பேரும் ஹால்ல படுத்து தூங்குறானுங்க. இனிமேல் தனித்தனியா பிரிக்கணுன்ற மாரி ஆயிப்போச்சு. இங்க பாருங்களேன், என்னென்ன வேல பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு. ஐயோ! முடியலைங்க. சாமி! பாருங்க இதெல்லாம் என்ன எங்க கொண்டு போய் விடுறதுன்னு தெரியல. சேர்றா, நல்லா இருங்கடா. எங்க தூக்கத்த கெடுத்துட்டு நீங்க மட்டும் ஜாலியா இருக்கீங்கடா. அ இப்போ பாருங்களேன் போய் படுத்துட்டான். ரோசம் வந்துருச்சு போல இருக்கு 2 பேத்துக்கும். அடடடடடா! என்னத்த பண்றது இவனுங்கள வச்சுக்கிட்டு.